ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம மனிதர்மா பயோடெக் நிறுவனத்தின் யூடியூப் சேனலில் நாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே நியூ இயர் பொங்கல் ரெண்டுத்துக்கும் சேர்ந்த மாதிரியான ஒரு ஆஃபரை நம்ம அலௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஏன்னா கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துட்டோன்னா கஸ்டமர்ஸ்க்கு வாங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அது என்னென்ன ஆஃபர், என்னென்ன ப்ராடக்ட்டுக்கு எந்த மாதிரியான ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோஸ்லேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பட் ப்ரீஃபாக கொடுக்கல, ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்டில் அப்புறம் கால் பண்ணிலாம் கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு ஆஃபர்ஸ் ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது, எல்லாத்துக்கும் என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கீங்கன்றதை நீங்கள் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அந்த ப்ராடக்ட்ஸ்க்கு என்ன மாதிரியான ஆஃபர் இருக்குன்றதை நான் வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன ஆஃபர்ஸ் அப்படின்றத நம்ம பார்த்திங்கன்னா நம்ம அவுட்லெட் ஷாப்பில் நம்ம டோர்லேயே கஸ்டமருக்கு தெரிகிற மாதிரி ஒட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நாங்கள் கஸ்டமர்ஸ்க்கு கேட்கும்பொழுதும் சொல்லுவோம். பட் உள்ளே வரும்பொழுதே அவங்க என்ட்ரன்ஸ்லேயே இதை பார்த்துட்டே தான் வருவாங்க கஸ்டமர்ஸ். நாங்கள் ஆஃபர்ஸ் ஆல்ரெடி யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம், தனித்தனியாக வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கோம், கேட்குறவங்களுக்கு சொல்கிறோம். இருந்தாலும் இதை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு ஒரு ஐடியா வரும்ன்றதுக்காக நாங்கள் இங்கே ஒட்டி வச்சிட்டோம். என்ன இருக்குது, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ ஆஃபரில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர்ஸில் பஞ்சகவ்யா, ஃபிஷ் எமென்ஷன், ஆர்கானிக் 6, ஹியூமிக் ஆசிடு, இஎம் சொல்யூஷன், ரிப்பல், ஃபோலிகான், பயோநிமிட்டிசைட், ஆப்பிட் கண்ட்ரோல். இது பெஸ்ட் கண்ட்ரோல்து. இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா 250 mlலேருந்து 5 லிட்டர் வரலும் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இந்த லிக்விட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொடுக்குறோங்க. க்ரோத் ப்ரொமோட்டரும் கொடுக்குறோம், பெஸ்ட் கண்ட்ரோலரும் கொடுக்குறோம். எத்தனை ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இது க்ரோத் ப்ரொமோட்டரில் ஒரு 5 ப்ராடக்ட்டு, பெஸ்ட் கண்ட்ரோலில் ஒரு 4 ப்ராடக்ட்டு. இது எல்லாமே 250 ml சின்ன பாக்கெட்னா 250 ml பாட்டில்லேருந்து 5 லிட்டர் கெப்பாசிட்டி வரலும் பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீங்க. நம்பர் 1 ஆஃபர் முடிஞ்சுதுங்களா? அடுத்ததாக செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சேம் லிக்விட் தான். லிக்விட் பயோ ஃபெர்டிலைசர் ஐட்டம்ஸு, பயோ ஃபங்கிசைட்ஸு, பயோ பெஸ்டிசைட்ஸு 3 வெரைட்டியாக பிரிச்சுருக்கோம். அதுலேயும் பை ஒன் கெட் ஒன் தான் லிக்விட் எல்லாமே. சேம் 250 mlலேருந்து 5 லிட்டர் குவான்டிட்டி வரலும் எல்லாமே பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ ஆஃபரில் தான் இருக்குது. அசோஸ்பைரிலம் இருக்குது, அதில் பாஸ்போபாக்டீரியா, பொட்டாஷ் மொபிலைசர், ரைசோபியம், ஜிங்க் மொபிலைசர், அசிட்டோபாக்டர், அப்புறம் ஃபங்கிசைட்ஸ் எடுத்துக்கோங்களேன். ட்ரைகோடோமா விரிடி, ட்ரைகோடோமா ஹாரிசனம், சுடமோனஸ் ஃப்ளோரசன்ஸ், டிகம்போசிங் கல்ச்சர், இதுவும் எல்லாமே பை ஒன் கெட் ஒன் 250 to 5 லிட்டர். இது எல்லாமே பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பெஸ்டிசைட்ஸ் நோட் பண்ணோம் அப்படின்னா பெவேரியா பேசியானா இருக்குது, பெசிலோமைசஸ் இருக்குது, அப்புறம் வெர்டிசீலியம் இருக்குது, மெட்டாரைசம் இருக்குது. ஸோ ரெண்டாவதும் நம்ம சொல்லி முடிச்சிட்டோம். இப்போ லிக்விட் தான் நான் சொன்ன ரெண்டுமே இப்போ லிக்விட் குவான்டிட்டியில் தான் பார்த்துருக்கோம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஒரு பவுடர் ஃபார்மேட்டில் இருக்க சாலிட் அடிட்டிவ்ஸ். அதில் நம்ம ஆஃபர்ஸ் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயில் தாங்க இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீம் கேக்கு, பயோ மிக்சரு, ஃப்ளார் பூஸ்டர்ஸு, பயோ என்ஹென்சர், ராக் பாஸ்பேட், போன் மில், பயோ ப்ளூம், கிரவுண்ட்நட் கேக், சேவ்டு மென்யூர், பயோ எப்சம். இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த ப்ராடக்ட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளார் பூஸ்டரு, பயோ என்ஹென்சர், இது ரெண்டுமே இப்போ தான் நம்ம ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் லான்ச் பண்ணியிருந்தோம். அந்த நியூ ப்ராடக்டை கூட நம்ம கஸ்டமர்ஸ்க்கு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் கொடுக்குறோம். ரொம்பவே எஃபெக்டிவான ப்ராடக்ட்ஸ். அது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரீச்சபிள் ப்ராடக்ட். கஸ்டமருக்கு ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு தெரிய வச்ச ப்ராடக்ட்ஸ் அது. அதுவும் கூட இப்போ ஆஃபரில் இருக்குது. இந்த டைம் கஸ்டமர்ஸ் ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 6 மாதம் வரலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்ம ப்ராடக்ட்ஸ் குவாலிட்டியாக கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்த ஆஃபர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட் வெரைட்டிங்க. நிறைய பிளாஸ்டிக் பாட் வெரைட்டிலாம் நம்மக்கிட்ட இருக்குது இல்லைங்களா? அந்த பாட் வெரைட்டிஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா க்ரோ பேக்ஸு, அப்புறம் டூல்ஸு, ஸ்ப்ரேயர்ஸ், அந்த மாதிரி இருக்கிற டூல்ஸு, அப்புறம் ஸ்டாண்டு. இப்போ நியூவாக பார்த்திங்கன்னா லாஸ்ட் மந்த்லாம் நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்டாண்ட்ஸ் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு செஞ்சு கொடுத்துட்ருந்தோம். சில பேர் அவங்களே டிசைன் பண்ணி கூட கொஞ்சம் எடுத்துகிட்டு எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் பண்ணி கொடுத்தோம். ப்ளஸ் நாமளும் ஒரு 4-5 வெரைட்டி ஆஃப் ஸ்டாண்ட்ஸ் பண்ணி கொடுத்துட்ருந்தோம் கஸ்டமர்ஸ்க்கு. இன்னும் நிறைய நியூவாக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப தேங்க் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இடம் குறைவாக இருக்கிறவங்களால மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஸ்டாண்ட் இருக்கும்பொழுது மெயின்டெனன்ஸ் எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. எவ்வளோ மழை பெஞ்சாலுமே வேஸ்ட் ஆகலை எங்களுக்கு செடிங்கள்லாம் அப்படின்ட்டு ரொம்பவே தேங்க் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் ஆஃபர் எப்படின்னா, இதுக்கு 10%, 15%, 20% அப்படின்னு சொல்லிட்டு டோட்டல் வேல்யூலேருந்து கொடுக்குறோங்க.
10% ஆஃபர் எவ்வளோ வேல்யூக்கோ அப்படின்னா 1000 to 5000 rupeesக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு 10% டிஸ்கவுண்ட் வரும். 5000லேருந்து 10,000 வேல்யூக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 15,000 ஆஃபர்ஸ் வரும். 20,000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 20% டிஸ்கவுண்ட் வருங்க உங்களுக்கு. நம்ம வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்க எல்லா ப்ராடக்ட்டையும் கஸ்டமர்ஸ் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டுக்கும் ஆஃபர் இருக்கணும்னு யோசித்து நம்ம பண்ணியிருக்கோம் இதை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாயில், சீட்ஸு, LDPE பேக்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பை 3 get 1 ஆஃபரில் இருக்குங்க. ரெட் சாயில் 3 பேக் எடுக்கிறீங்கன்னா ஒரு பேக் ஃப்ரீயாக வந்துடும். சீட்ஸ் அந்த மாதிரி 10 ரூபா பாக்கெட் தான் இருக்குது இல்லைங்களா, அது 3 எடுத்திங்கன்னா 1 ஃப்ரீ. அப்புறம் LDPE பேக்ஸ் எல்லா சைஸும் நம்மக்கிட்ட ஒரு 4-5 சைஸஸ் இருக்குது. அதில் நீங்கள் எது 3 எடுத்தாலும் 1 ஃப்ரீயாக வந்துடும். வெர்மி கம்போஸ்ட் அந்த மாதிரி 5 கிலோ, 10 கிலோ, பாட் மிக்ஸ் 25 கிலோ இதெல்லாமே வந்து பை 3 get 1 ஃப்ரீ ஆஃபரில் கொடுத்துருக்கோம். ஏன்னா இது நிறைய யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே, அதாவது டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி டெலிவரி ஃப்ரீ கேட்குறவங்களுக்கு ஒரு ஆஃபர் நம்ம இது சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா எங்களால் வர முடியல டேரெக்டாக அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லைங்களா, அவங்களுக்காக இது. மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் எவ்வளோ தூரம் இருக்கணும் அப்படின்னா 40 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் இருக்கணும். 20 கிலோமீட்டர் உங்கள் இடம்னா திருப்பி 20 கிலோமீட்டர் நாங்கள் ரிட்டர்ன் வரணும் இல்லையா, அதனால் 40 கிலோமீட்டருக்குள்ளே 20 கிலோமீட்டருக்குள்ளே உங்கள் ஏரியா இருக்கணும். பர்ச்சேஸ் வேல்யூ வந்துட்டு பார்த்திங்கன்னா 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி. டெலிவரி ஷெட்யூல் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீக் நீங்கள் கால் பண்ணுறதுலேருந்து 7 நாளைக்குள்ளே. டெலிவரி அட் கிரவுண்ட் ஃப்ளோர் ஒன்லி. நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் தாங்க கொடுக்குறோம். 2-3 மாடினா நமக்கு வந்துட்டு மேன் பவர் சப்போர்ட் அந்த அளவுக்கு கிடையாது. இத்தனை வெரைட்டி ஆஃப் ஆஃபர்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஒரு 6 வெரைட்டியான ஆஃபர்ஸ் வந்து நான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஆல்ரெடி வந்து நியூ இயர் பிறந்தாச்சு, மன்னிச்சிருங்க. எல்லாருக்கும் நான் வந்து நியூ இயர் வாழ்த்துக்களே சொல்லலை. ஹாப்பி நியூ இயர் டு ஆல். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2022 ரொம்பவே சிறப்பாக வரவேற்றுட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக என்ன பண்ண போகிறோம் இந்த வருஷத்துக்கு, நம்ம ஒரு நியூ இயர் ரெசல்யூஷன்லாம் எடுத்துகிட்டு இல்லைங்களா, இந்த வருஷம் ஏதாவது புதுசாக பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக செடிங்களை வைப்போம். நிறைய வந்துட்டு நமக்கும் சரி நாட்டுக்கும் சரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கான இயற்கை சூழலை உருவாக்குவோம். அதனால் நமக்கு தேவையான ஆக்சிஜனை நம்மளே வந்துட்டு உருவாக்கிக்க முடியும். நிறைய பேர் வந்துட்டு இப்போ திருப்பி வந்துட்டு நம்ம புதுசாக செடி வைக்கணும் அப்படின்னு வராங்க. வச்சவங்க எனக்கு வேஸ்ட் ஆகிடுச்சு, நான் அதை திருப்பி ரெனோவேட் பண்ணணுன்னு வராங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்னா எல்லா ப்ராடக்ட்டுக்கும் நம்ம ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோங்க. நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட்ஸை வந்து வாங்கி நீங்கள் பயனடையணும். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கி யார் நல்லா வந்துட்டு செடி வச்சு நிறைய ஹீல்டு எடுக்கிறீங்க அப்படின்றத எங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஃபோட்டோஸ் அனுப்பலாம். நாங்கள் வந்து அதை உங்கள் வீட்டுக்கே கூட டேரெக்டாக வந்து வீடியோஸ் எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம். ரொம்ப நன்றி நேயர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.